வெல்கம் டு ஆதுஸ் கிச்சன். இன்றைக்கி நாம் என்ன சமைக்க போகிறோன்னா தலரசம். சளி, இருமல், காய்ச்சல், நம்மளுக்கு டயர்ட்னஸ் இருந்ததுன்னா தலரசத்தை வச்சு குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் இதுக்கு தேவையானது ஒரு கைப்பிடி அளவுக்கு தூதுவளந்தலையும், ஒரு கைப்பிடி அளவுக்கு மொசுமொசுக்கந்தலையும். இதில் இன்னும் நிறையா தலையை ஆட் பண்ணுவாங்க, ஆனால் அது எல்லாருக்கும் கிடைக்காதுங்கிறக்காக இந்த 2 தலையை மட்டும் ஆட் பண்ணியிருக்கிறேன். குழந்தை இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய செடி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சர் ஜாரில் 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகு, 3/4 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, 5 பல்லு பூண்டு, 1/4 டேபிள் ஸ்பூன் சுக்கு பொடி. இதில் நம்ம இலைகளை வதக்கி சேர்க்கணும். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், இதில் நம்ம கழுவி வச்ச இலைகளை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு மொசுமொசுக்கந்தலை, 1 கப் அளவுக்கு தூதுவளந்தலை. இந்த ரெண்டையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதை நம்ம அந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச பேஸ்ட் 1/4 கப் அளவுக்கு இருக்குது. அது ஃபுல்லாக நம்புற அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ ரசத்துக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சா இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை வதங்கினதும் அரைச்சி கலந்து வச்ச அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். நான் இதில் மஞ்சத்தூள் சேர்த்துல, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ ரசம் நல்லா கலர் மாறிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும்போதே இந்த ரசத்தை செஞ்சு நம்ம குடித்தோம் அப்படின்னா சளி சரியாயிரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஆதுஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.